நர்வ் டேமேஜ். அதாவது நீங்கள் நெக்கு கிராக் பண்ணும்போது உங்களோட உள்ளே இருக்க கழுத்துக்கு போகிற நரம்புகள் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ் ஆகிறதுக்கும் டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு நர்வ் டேமேஜ் ஆச்சுன்னா நம்னஸ், அதாவது மரத்து போகிற தன்மை, வீக்னஸ் ஆகிறது, ஆர்ம் வீக்னஸ், ஃபோர் ஆர்ம் வீக்னஸ், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நர்வ் டேமேஜ் ஆகிருக்குன்னு. நெக்கை கிராக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நெக் ஸ்ட்ரென்தனிங் அண்ட் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களோட நெக் மசில்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.